வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ ஃபார் ஆல் த 100+ சப்ஸ்கிரைபர்ஸ். 100 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆனோடனே நான் எல்லாருக்கும் தேங்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அப்போ வெக்கேஷனில் திருச்சியில் இருந்தேன். ஸோ கண்டினியூவஸாக என்னால் வீடியோவும் போட முடியல. தேங்க் யூ ஃபார் ஆல் த லவ் அண்ட் சப்போர்ட். வித்தவுட் மச் டிலே நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறேன். இது ரொம்பவே பேசிக்கான, ரொம்பவே டேஸ்டியான, ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு சிக்கன் குழம்பு. இன்றைக்கி நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதோட 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையும். இது ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். மீன்வைல் நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நறுக்கி வச்சிடலாம். இன்றைக்கி நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா நீட்டை வாக்கில் அரிஞ்சிக்கலாம். அடுத்ததாக 4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம மசாலாஸுக்கு தேங்காய்லாம் அரைச்சிடலாம். 3/4 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இதோட கொஞ்சம் பெப்பர், சோம்பு, ஜீரகம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, 4 ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம இதை தாளிச்சிக்கலாம். அடுத்ததாக நம்ம நீட்டமாக நறுக்க வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு நம்ம இதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு. அடுத்ததாக மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள். இது ஒரு நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக நான் இதை சேர்த்துருக்கேன். அடுத்தது மல்லித்தூள், அடுத்ததாக சிக்கன் மசாலா. இது சிக்கன் மசாலா ஸ்டோர் பாட் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் 1 ஸ்பூன் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம ஊற வச்ச சிக்கன் பீசஸ் இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின தக்காளி, கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நம்ம இது ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். நீங்கள் நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. உப்பு இல்லைனா உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் காரம் கூட இதை சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன் வெந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இதோட சேர்த்துட்டு நம்ம இதையும் கிளறி விட்டுறலாம். தேங்காயில் நம்ம கொஞ்சம் பெப்பர் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் காரம் மீடியமாக இருக்கும். நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது இன்னொரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். தேங்காயோட பச்சை வாசனைலாம் போகட்டும். நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
லாஸ்ட்டாக வந்து நறுக்கின கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நம்ம கிளறி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே இப்போ நம்ம சேவ் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.